வெல்கம் பேக் டு Feelpandriyamachi. நம்ம சேனலுக்கு உங்களை வேறு பற்றி உங்களையும் இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்கணும்னா நம்ம சேனலில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான Vivo V20 அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு அன்பாக்சிங் பண்ணுவோம். இது கொஞ்சம் ஃபோன் அன்பாக்சிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த ஃபோனை வந்து அன்பாக்சிங் சரி வேறு லெவலில் இருக்குது. ஃபோனோட பாக்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். Vivo V20 அன்பாக்சிங் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட நார்மலான ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா தெரியல. அந்த 44 mH வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் அல்ட்ரா ஸ்லிக் மெட்டல் கிளாஸில் கொடுத்துருக்காங்க. இன் டிஸ்பிளேயில் தான் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து 64 வந்து நைட் கேமராவில் வந்து 64 வந்து யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. 8GB 128GB நார்மலாக இருக்குது. இப்போ இந்த லேட்டஸ்ட்டில் வர 2021 வந்த லேட்டஸ்ட்டு அப்டேட்டில் இதுவும் ஒன்று ஃபீச்சர்ஸ் எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சீரியஸாக அந்த ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு டிஎஸ்ஆர் கேமராவுக்கு ஈக்குவலாகவே இதோட கேமரா குவாலிட்டி இருக்குது. நீங்கள் கேமரா பர்சனலாக யூஸ் பண்ணுறோன்னா அந்த கேமராவுக்கு பதில் இந்த ஃபோனே வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும். கிட்டத்தட்ட டிஎஸ்ஆருக்கு ஈக்குவலாக இது வருது. அதனால் இது ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணால் Vivo V20 அன்பாக்சிங் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த Vivo V20 அன்பாக்சிங் வரும். ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபைனலாக வந்தாச்சு. இப்போ நான் என்ன பார்க்க போகிறேன்னா இன்றைக்கி Vivo V20 அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வேறு லெவல். இதில் அட்வான்ஸ் 4K வேறு இருக்குது. பாருங்கள், 4K வீடியோவும் எடுக்கலாம். இதில் அந்த டிஎஸ்ஆர் கேமராக்கு ஈக்குவலாக நீங்கள் 4K எடுக்கலாம். இந்த 4K மூடில் தான் வச்சுருக்கேன். 4Kயில் வச்சுட்டு ஓகே நீங்கள் பார்த்தீங்கன்னா சீரியஸாக வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோ கிளியர் குவாலிட்டியாக கிடைக்குது உங்களுக்கு. ஓகே, நம்ம இப்போது இந்த ஃபோனோட அபோட் லிஸ்ட்டை பார்ப்போம். போட் லிஸ்ட்டில் போயிட்டு இது வந்து 8GB ரேமு 128GB ரோமு. சீரியஸாக இது வந்து ரொம்ப ஸ்பேசியஸாக தான் இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே இருக்குது. ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் லெவல் இப்போ உள்ள லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் அது. உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது சீரியஸாக சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்குது இந்த ஃபோனு.
அட்வான்ஸாகவே விட்டுட்ருக்காங்க. கேமராவில் டிஎஸ்ஆரே வாங்க தேவையில்ல போல். சீரியஸாக வேறு லெவலில் இருக்குது. எனக்கு இதோட இந்த பேக் இது ரொம்ப பிடிச்சிருக்கு. டைப் சி கேபிள், அப்புறம் வந்து டைப் சி கேபிள், இங்கே ஒரு இயர்பட்ஸ் இருக்குது, அங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, அப்புறம் சின்ன ஒரு நாய்ஸ் இது அந்த நீடில் போட்டிருக்கு. இங்கே ஒன்று மேலே ஒன்று இருக்குது. சைடில் தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் இந்த சைடில் வந்து இந்த நூசி போட்டு வச்சு ஓகே. ஓகே நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏதோ அட்வான்ஸாக இதில் இல்லை. பட் உள்ள ஃபீச்சர்ஸில் அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. Vivo V20 அன்பாக்சிங் பிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களோட ஓகே. அதுவரையும் உங்களுக்கு விடப்படுது உங்களின் ஒருவன். பீஸ் அவுட் அண்ட் திஸ் இஸ் கைஸ்.